ఇదిదే తగిది దిదేసు వర్గం స్వర్గం తగిది దిదేసు వర్గం తేసు వర్గం స్వర్గం తేజేసు వర్గం లోకం లోకం స్వర్గం తేజేసు వర్గం లోకం స్వర్గం లోకం లోకం స్వర్గం స్వర్గం లోకన్న లోకం స్వర్గం స్వర్గం లోకన్న స్వర్గమిది సువాహగం లోకన్న లోకం లోకన్న ప్రప్రాణ లోకం లోకన్న ప్ర ప్రాణ ప్రాగానన్న ప్రాణ ప్రాగానన్న ప్రాజా నన్న జా నన్ ప్రజా నన్న నాజా నన్ ప్రజా నన్న అజానన్న నాజా నన్న జా నన్న సువర్గం సువర్గం నాజా నన్న జా నన్న సువర్గం నసు వర్గం సువర్గం నన సువర్గం లోకం లోకం సువర్గం నన సువర్గం లోకం సువర్గం లోకం లోకం సువర్గం సువర్గం లోకమాయన్న లోకం సువర్గం సువర్గం లోకమాయన్న సువర్గమిది సువహాగం లోకమాయన్నాయం లోకం ఆగంతేత ఆగన్నాగంత ఏతమేదంత ఆగన్నాగంత ఏతం స్వర్గమేవ సువర్గం సువర్గమేవ లోకం లోకమేవ సువర్గం సువర్గమేవ లోకం
సువర్గమిది సువహాగం. ఏవలోకం లోకమేవైవ లోకం ప్రప్ర లోకమేవైవ లోకం ప్ర లోకం ప్రప్ర లోకం లోకం ప్రజానంది జానంది ప్రలోకం లోకం ప్రజానంది ప్రజానంది జానంది ప్రప్రజానంది సువర్గం సువర్గం జానంది ప్రప్రజానంది సువర్గం జానంది సువర్గం సువర్గం జానంది జానంది సువర్గం లోకం లోకం సువర్గం జానంది జానంది సువర్గం లోకం సువర్గం లోకం లోకం సువర్గం సువర్గం లోకయ్యంది యంది లోకం సువర్గం సువర్గం లోకయ్యంది సువర్గమిది సువహాగం. లోకయ్యంది యంది లోకం లోకయ్యంది జ్యోతి జ్యోతిర్యంది లోకం లోకయ్యంది జ్యోతి ఎంది జ్యోతిర్జ్యోతిర్యంది గంది జ్యోతిరది రాత్రోది రాత్రో జ్యోతిర్యంది గంది జ్యోతిరది రాత్ర జ్యోతిరది రాత్రోది రాత్రో జ్యోతిర్జ్యోతిరది రాత్రో భవతి భవత్యది రాత్రో జ్యోతిర్జ్యోతిరది రాత్రో భవతి అది రాత్రో భవతి భవత్యది రాత్రోది రాత్రో భవతి జ్యోతిర్భవత్యది రాత్రోది రాత్రో భవతి జ్యోతి అది రాత్ర ఇత్యది రాత్ర భవతి జ్యోతిర్జ్యోతిర్భవతి భవతి జ్యోతిరేవైవ జ్యోతిర్భవతి భవతి జ్యోతిరేవ జ్యోతిరేవైవ జ్యోతిర్జ్యోతిరేవ పురస్తాత్ పురస్తాదేవ జ్యోతిర్జ్యోతిరేవ పురస్తాత్ ఏవ పురస్తాత్ పురస్తాదేవైవ పురస్తాత్ దధతే దధతే పురస్తాదేవైవ పురస్తాత్ దధతే పురస్తాత్ దధతే దధతే పురస్తాత్ పురస్తాత్ దధతే సువర్గస్య సువర్గస్య దధతే పురస్తాత్ పురస్తాత్ దధతే సువర్గస్య దధతే సువర్గస్య సువర్గస్య దధతే దధతే సువర్గస్య లోకస్య లోకస్య సువర్గస్య దధతే దధతే సువర్గస్య లోకస్య సువర్గస్య లోకస్య లోకస్య సువర్గస్య సువర్గస్య లోకస్యానుఖ్యాత్యా అనుఖ్యాతి లోకస్య సువర్గస్య సువర్గస్య లోకస్యానుఖ్యాతి సువర్గస్యేతి సువహాగస్య లోకస్యానుఖ్యాత్యా అనుఖ్యాతి లోకస్య లోకస్యానుఖ్యాతి షడః షడః అనుఖ్యాతి లోకస్య లోకస్యానుఖ్యాతి షడః అనుఖ్యాతి షడః షడః అనుఖ్యాత్యా అనుఖ్యాతి షడః భవంతి భవంతి షడః అనుఖ్యాత్యా అనుఖ్యాతి షడః భవంతి అనుఖ్యాత్యా ఇత్యనుఖ్యాతిః షడః భవంతి భవంతి షడః షడః భవంతి షట్ భవంతి షడః షడః భవంతి షడ్ షడః ఇతి షడ్ ఆహ భవంతి షట్ షట్ భవంతి భవంతి షట్ వై వై షట్ భవంతి భవంతి షట్ వై షట్ వై వి షట్ షట్ భారత భరత భో వై షట్ షట్ భారత వహ భారత భరత భో వై భారత భరతు స్మృతు స్మృత భో వై భారత భరతు ప్రతిష్టంతి ప్రతి ప్రతిష్టంతి చత్వారశ్చత్వారస్తిష్టంతి ప్రతి ప్రతిష్టంతి చత్వారః తిష్టంతి చత్వారశ్చత్వారస్తిష్టంతి తిష్టంతి చత్వారో భవంతి భవంతి చత్వారస్తిష్టంతి తిష్టంతి చత్వారో భవంతి చత్వారో భవంతి భవంతి చత్వార చత్వారో భవంతి చతస్ర చతస్రో భవంతి చత్వార చత్వారో భవంతి చతస్రః భవంతి చతస్ర చతస్రో భవంతి భవంతి చతస్రో దిశో దిశ చతస్రో భవంతి భవంతి చతస్రో దిశః చతస్రో దిశో దిశ చతస్ర చతస్రో దిశో దిశ దిక్ష దిశ చతస్ర చతస్రో దిశో దిక్ష దిశో దిక్ష దిక్ష దిశో దిశో దిక్షేమైవ దిక్ష దిశో దిశో దిక్షేమ దిక్షేమైవ దిక్ష దిక్షేమ ప్రతి ప్రత్యేవ దిక్ష దిక్షేమ ప్రతి ఏవ ప్రతి ప్రత్యేవైవ ప్రతిష్టంతి తిష్టంతి ప్రత్యేవైవ ప్రతిష్టంతి ప్రతిష్టంతి తిష్టంతి ప్రతి ప్రతిష్టంతి సత్రమ సత్రం తిష్టంతి ప్రతి ప్రతిష్టంతి సత్రం తిష్టంతి సత్రమ సత్రం తిష్టంతి తిష్టంతి సత్రం వైవ అసత్రం తిష్టంతి తిష్టంతి సత్రం వై అసత్రం వైవ అసత్రమ సత్రం వా ఏతదేతద్ వా అసత్రమ సత్రం వా ఏతద్ వా ఏతదేతద్వైవ ఏతద్యద్యదేతద్వైవ ఏతద్యద్యదేతదేతద్యత ఛందోమమ ఛందోమయ్యదేతదేతద్యత ఛందోమమ్ యత ఛందోమమ ఛందోమయ్యద్యత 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 ఛందోమయ్యర్
அச்சந்தோமை யத்யத சந்தோமம சந்தோமை யச்சந்தோமா அச்சந்தோமாகத சந்தோமம சந்தோமை யச்சந்தோமா அச்சந்தோமமித்யச்சந்தா மம் யச்சந்தோமா அச்சந்தோமாகத் யச்சந்தோமா பவந்தி பவந்தி சந்தோமாகத் யச்சந்தோமா பவந்தி ஹர ஹர நம பார்வதி பத ஜே ஹர ஹர மகாதேவா. எல்லா பக்தாலும் அன்னாபிஷேகம் அப்போ எங்க பிரசாதம் கொடுத்தாலும் அந்த இடத்துல இப்ப பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கா. சாமி தரிசனம் பண்ணிட்டு அங்க போய் பிரசாதங்கள் வாங்கிக்கணும். நித்தியம் நம்ம பாராயணம் பூர்த்தி பண்ணிட்டு தெய்வத்தின் குரல்ல வேதத்தை பத்தி, வேத மகிமை என்ன, வேதத்தினால லோகத்துக்கு என்ன க்ஷேமம், வேதத்தை எப்படி அத்தியனம் பண்ணணும், எப்படி அத்தியனம் பண்ணி ஸ்வரத்தோட சொல்றதுனால என்ன பிரயோஜனம், சொல்லும்போது என்ன மாதிரி லட்சணத்தோட சொல்லணும், அதெல்லாம் இன்னைக்கு பெரியவா தெய்வத்தின் குரல் புஸ்தகத்தில் சொல்லியிருக்கிறத அவர் வாசிப்பார். அது பூர்த்தியானப்புறம் வர்ணக்கிரமம், இந்த வர்ணக்கிரமத்துக்கு ஒரு பதத்துக்கு இன்னைக்கு கடைசி சோமவாரமாக இருக்கிறதுனால நமசிவாயங்கிற பஞ்சாட்சரத்துக்கு வர்ணக்கிரம பாடம் சொல்லி இன்னைக்கு பூர்த்தி பண்ணுறோம். ஒரு 10 நிமிஷம் அவர் தெய்வத்தின் குரல் புஸ்தகத்தில் இருக்கிறத பெரியவா சொன்னதை வாசிப்பார். இப்போ எல்லாரும் மௌனமாக இருந்து சிரவணம் பண்ணுங்க. பார்வதி தெய்வத்தின் குரல் இருந்து 2வது வால்யூம் நேத்தியோட தொடர்ச்சி, மந்திர யோகமும் மந்திர சித்தியும். அதுல இருந்து 14 உலகங்களும் ஒரு ராஜ்யம், இந்த ராஜ்யத்திற்கு ஒரு சக்கரவர்த்தி, அந்த சக்கரவர்த்திக்கு எல்லா ஜீவராசிகளும் பிரஜைகள், ராஜ்யமும் அனாதி சக்கரவர்த்தியும் அனாதி. ராஜ்யமும் சக்கரவர்த்தியும் பிரஜைகளும் இருந்தால் அதற்கு ஒரு சட்டம் வேண்டும்.
இவைகள் எல்லாம் அனாதியானால் சட்டமும் அனாதியாகத்தானே இருக்கணும். அந்த அனாதி சட்டமே வேதம். இவற்றில் ராஜ்யமான பிரபஞ்சத்தை அனாதி என்றாலும் அவ்வப்போது அதற்கு உற்பத்தி உண்டு, அழிவும் உண்டு. சக்கரவர்த்தியான பரமாத்மாவும் சட்டமான வேதமும் சர்வசாஸ்வதம். உலகம் உற்பத்தி ஆகிறது, வளர்கிறது, பிரளயம் அடைகிறது, திரும்பவும் உற்பத்தி ஆகிறது, வளர்கிறது, பிரளயம் அடைகிறது. இப்படியே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கிறது. சக்கரவர்த்தியும் சட்டமும் மாத்திரம் ஸ்திரம். ஒவ்வொரு சிருஷ்டியின் ஆரம்பத்திலும் ஆரம்பித்தலும் அந்த சக்கரவர்த்தி அதிகார புருஷர்களை சிருஷ்டி செய்கிறான். அந்த அதிகாரிகளுக்கு வேண்டிய யோக சக்தியை கொடுக்கிறான். யோக சாஸ்திரத்தில் தன் ஸ்ரோத்திரத்திற்கும் வெளி ஆகாசத்திற்கும் அபேதமான ஒரு சாமியம் சமநிலை உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுஷ்டிக்கும் போது திவ்ய ஸ்ரோத்திரம் கிடைக்கிறது. அந்த திவ்ய ஸ்ரோத்திரத்தை கொண்டு வெளி ஆகாசத்தில் ஸ்திரமாய் கிடக்கும் அனாதி சப்த அலைகளை ஈசனுடைய அருள் சகாயத்தால் அந்த அதிகார புருஷர்கள் அடைகிறார்கள். அவர்களே முதல் முதலில் வேதத்தை அறிந்தவர்களாகிறார்கள். அவர்களே மந்திரங்களுக்கான மகரிஷிகள். வேதாத்தியனம் ஒரு மந்திர யோகம். ஒவ்வொரு நாடி அசைவதனால் சித்தத்திற்கு ஒவ்வொரு விதமான விகாரங்கள் ஏற்படுகிறது. சில நாடி அசைவுகளால் காம விகாரங்களும், சில நாடிகளால் சோம்பல் விகாரங்களும், சில நாடிகளால் கோப விகாரங்களும் உண்டாகின்றன. இதை மாற்றி சொன்னால் காம விகாரம் ஏற்படும் போது சில நாடிகளில் அசைவும், கோப விகாரத்தின் போது சில நாடிகளில் அசைவும். இப்படியே ஒவ்வொரு உணர்ச்சிக்கும் ஒரு விதமான நாடி அசைவும் உண்டாகின்றன. இவை பிரத்யக்ஷமாகவே அனுபவத்தில் காணப்படுகின்றன. சாந்தம் ஏற்படும் போது முகத்தில் ஒரு கலை உண்டாகிறது. அந்த கலை சில நாடிகளில் குளிர்ந்ததன் பலனேயாம். இப்படியே காமம் குரோதம் ஒவ்வொன்றும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றபடி முகத்திலேயே பிரதிபலிக்கின்றன. நாடி சலனம்தான் அந்த அடையாளங்களை உண்டாக்குவது. இவ்விதம் மனோவிகாரங்களால் நாடுகளில் சில விகாரங்கள் ஏற்படுவதால் அந்த நாடுகளை வசப்படுத்திவிட்டால் காமக்ரோதங்களையோ சாந்தத்தையோ நமது இஷ்டப்படி வரவழைத்துக் கொள்ளலாம். அதற்கு வெளிப்பொருள்கள் தேவையில்லை. இப்படி நாடுகளை சுவாதீனப்படுத்த பிராணாயாமத்தை முக்கியமாக கொண்ட ராஜயோகம் ஒரு மார்க்கம். அதே விதமாய் மந்திர யோகமும் ஒரு மார்க்கம். ஒரு எழுத்தை நாம் உச்சரிக்கும் போது நமது நாக்கு, உதடு, மேல்வாய், கீழ்வாய், கண்டம் முதலியவைகளின் இடைவெளி வழியாக பிராணவாயு வெளிப்படுகிறது. அப்போதுதான் அக்ஷரத்வனி உண்டாகிறது. அந்த அக்ஷரத்வனிக்கு காரணமாக எந்தெந்த உறுப்புகளில் பிராணவாயு சஞ்சரிக்கிறதோ அந்தந்த இடம் சம்பந்தப்படும் நாடிகளில் சலனம் ஏற்படுகிறது. நாடுகளில் சலனத்தினால் மனசில் எந்த விதமான விருத்திகள் ஏற்பட்டு இகலோக க்ஷேமமும் பரலோக க்ஷேமமாகிய மோட்சம் முதலிய புண்ணியமும் ஏற்பட வேண்டுமோ அதற்கு அனுகுணமாக உள்ள உச்சாரங்களை மாத்திரம் வைத்து கொண்டு வேறு விதமான உச்சாரங்களை விளக்கி அமைந்தனவே வேத மந்திரங்கள். மந்திரத்துக்கு டெபினிஷன் லட்சணம் மனநாத்ராயதே என்று சொல்லியிருக்கிறது. அதாவது திரும்ப திரும்ப மனநம் செய்து உரு போடுவதால் காப்பாற்றுவதே மந்திரம். அவைகளின் ஆவர்த்தியால் எந்தெந்த நாடிகளில் திருப்பி திருப்பி சலனம் ஏற்பட்டு ஆத்மக்ஷேமம் கிட்டுமோ அந்த க்ஷேமத்தை தானும் அடைந்து தன் மந்திர சக்தியால் உலகத்தோறும் க்ஷேமம் அடையச் செய்வதே வேதியரின் பிறவிக் கடமை. மந்திரங்களில் சித்தி பெற்று பூரண பலனை பெற வேண்டுமானால் அவற்றை எப்படி ஓத வேண்டும் என்று சிக்ஷா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. கீதி சீக்ரி சிரக்கம்பி ததா லிகித பாட்டகா அனர்த்தக்யா ஹி அல்பகண்டஸ்ச ஷடைதே பாடகாதமாஹா. இப்படியெல்லாம் வேதத்தை தப்பாக பயில்பவர்கள் அதமர்கள் என்று சொல்லி இந்த ஸ்லோகத்தில் ஆறு தினுசான தப்புகளை சொல்லி இருக்கிறது. கீதி என்றால் வேதத்தை பாட்டு கீதம் மாதிரி இஷ்டப்படி ராகம் போட்டு பாடுகிறவன். இப்படி பண்ணக்கூடாது. வேதத்துக்கே உரிய ஸ்வரத்தில் தான் அதை சொல்ல வேண்டும். சீக்ரி என்றால் வேகமாக சொல்லி சீக்கிரத்தில் முடிக்கிறவன். இதுவும் பிசகு. வேத அக்ஷரங்களை அவற்றின் கால பிரமாணப்படி சொன்னால்தான் பூர்ண பலன் உண்டாகும்.
சிறக்கம்பி என்றால் தலையை ஆட்டிக்கொண்டு சொல்கிறவன் ஆடாமல் சமநிலையர் உட்கார்ந்து கொண்டு மந்திரங்களால் தானாக ஏற்படும் நாடி சலனங்களைத்தான் உண்டாக்கி கொள்ள வேண்டும். பாட்டு பாடுகிறவர் மாதிரி சிறக்கம்பம் பண்ணினால் நாடி சலனம் வித்தியாசப்படும். லிகித பாடகன் என்றால் எழுதி வைத்துக் கொண்டு படிப்பவன், இது தப்பு. வாயால் சொல்லி காதால் கேட்டே பாடம் பண்ண வேண்டும் என்று முன்பே சொன்னேன். அனர்த்தஜ்ஞஹா என்றால் அர்த்தம் தெரியாதவன், அர்த்தம் தெரிந்து கொண்டுதான் மந்திரங்களை சொல்ல வேண்டும். ஒளியின் பயனும் பொருளின் பயனும். இந்த இடத்தில் எனக்கு வேடிக்கையாக ஒன்று தோன்றுவதை சொல்ல வேண்டும். சம்ஸ்கிருதத்தில் ஒன்றை சொல்லி அதற்கு பின்னால் தரம் என்று சேர்த்தால் முதலில் சொன்னதை விட கம்பேரேட்டிவ் டிகிரி, இது சுவாக்கியமாகிறது என்று அர்த்தம். வீரியவத் என்றால் சக்தியுள்ள என்று அர்த்தம். வீரியவத்தரம் என்றால் அந்த சக்தி மேலும் அதிகமான என்று அர்த்தம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் ஓம்காரத்தின் தத்துவத்தை அறிந்து உபாசிக்கிறவர்களுக்கே வீரியவத்தரமான பலன் கிடைக்கிறது என்று சொல்லியிருக்கிறது. இப்படி தரம் போட்டு சொன்னதாலேயே அர்த்தம் தெரியாமல் ஓம்கார உபாசனை பண்ணுகிறவர்களுக்கும் வீரியவத்தான பலன் கிடைக்கிறது என்று ஆகிறது. அறிந்து பண்ணுகிறவர்களின் அளவுக்கு இல்லாவிடனும் மற்றவர்களுக்கும் சக்தி வாய்ந்த பயன் ஏற்படுகிறது என்று ஆச்சாரியாலும் பாஷ்யத்தில் சொல்கிறார். ஏனென்றால் அர்த்தம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், நம் பூர்வீகர்கள் பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்காகவே ஒரு கர்மாவை ஒருத்தர் பண்ணினாலும் அந்த மனோபாவத்துக்கே நல்ல பலன் உண்டுதான். மற்ற கர்மாக்களை விட மந்திர உபாசனையில் இதை விசேஷமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் மந்திரத்தில் சரியான அக்ஷர உச்சாரணத்தினால் ஏற்படுகிற சலனம்தான் முக்கியமாக க்ஷேமத்தை தருவது. சப்தம் உண்டாக்கும் பலன்தான் இங்கே விசேஷம். அர்த்தத்தின் விசேஷம் அதற்கப்புறம் வருவதுதான். இதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு அர்த்தம் தெரியாமல் செய்வதில் தான் வீரியவத்தரமான பலன். அர்த்தம் தெரிந்து பண்ணினால் வெறும் வீரியவத் தான் என்று கூட வேடிக்கையாக தோன்றுவதுண்டு. அர்த்தம் தெரிந்து கொள்ளாமல் மந்திர ஜபம் பண்ணினால் அதிக பிரயோஜனம் உண்டு. தெரிந்தால் அளவு இல்லை என்று தோன்றுகிறது. அது எப்படி? ஒரு கலெக்டர் இருக்கிறார், அவருக்கு ஒரு படிப்பாளி வக்கீலை வைத்து மனு எழுதுகிறார். ஒரே எழுத்து கூட தெரியாத ஒரு குடியானவன் யாராவது ஒருவரிடம் எழுதி கலெக்டரிடம் நேரில் கொடுக்கிறான். எப்படியாவது நல்லது பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மனுவை கொடுக்கிறார். கலெக்டர் பார்த்தால் பாவம் ஒன்றும் தெரியாது, நம்பிக்கை மாத்திரம் இருக்கிறது என்று எண்ணி நல்லது பண்ணுவார். அதை போன்றுதான் மந்திரமும். மந்திரத்துக்கு அர்த்தம் ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். நாம் போக்கிரித்தனமாக இருக்கக்கூடாது. வக்கீல் வைத்து பேசினால் அதில் குற்றம் ஏற்படுமானால் கலெக்டர் கோபித்துக் கொள்வார். தெரிந்து தப்பாக பண்ணினால் அதிக கோபம் உண்டாகும். தெரியாமல் தப்பாக பண்ணினால் தப்பாக இருந்தால் தெரியாமல் பண்ணுகிறான் என்று மன்னிக்கிற எண்ணம் ஏற்படும். என்ன சார் அர்த்தம் தெரியவில்லை, அதை பண்ணி என்ன பிரயோஜனம் என்று சொல்வது தப்பு. அர்த்தம் தெரியாமல் பண்ணுவதுதான் வீரியவத்தரமாக எனக்கு தோன்றுகிறது. இது வேடிக்கைக்கு சொன்னது. தற்காலத்தில் புத்தியின் கர்வமும் கிருத்திரிமமும் ஜாஸ்தியாகிவிட்டதையும் இதில் பாமரர்களுக்குள்ள வினய சம்பத்து பறிப்போய் விடுவதையும் பார்க்கிற போது புத்தியே இல்லாமல் வெறும் நம்பிக்கையின் பேரில் பண்ணினால் சுவாக்கியமாய் இருக்குமோ என்று பட்டதால் இப்படி சொன்னேன். வாஸ்தவத்தில் புத்தியும் இருந்து வினயமாகவும் இருக்க வேண்டும். மந்திரங்களுக்கு அர்த்தம் சப்தத்துக்கு அடுத்தபடிதான் முக்கியம் என்றாலும் மந்திரங்களே நமக்கு தர்மசாஸ்திர சட்டமாகவும் இருப்பதால் அவற்றின் அர்த்தமும் தெரிந்தால்தான் அந்த சட்டப்படி நடக்க முடியும். வேத அபியாசத்தில் சொன்ன ஆறு தப்புகளில் கடைசியில் வரும் அல்ப கண்டன் என்றால் மெல்லிய குரலில் வேதம் சொல்லுகிறவன் என்று அர்த்தம். இவனும் அதமன்தான், ஃபுல் த்ரோட்டட் என்று சொல்லுகிற மாதிரி நன்றாக கம்பீரமாக உரக்க வாய்விட்டு வேத சப்தம் எவ்வளவு தூரம் வியாபிக்கும்படியாக சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல வேண்டும். வேத மந்திர சப்தம் அதை சொல்லுகிறவனுக்குள்ளே நல்ல நாடி சரணங்களை உண்டு பண்ணுவதோடு கேட்கிறவர்களுக்கும் அப்படிப்பட்ட சரணத்தை உண்டு பண்ணுவது. அட்மாஸ்பியரில் அது பரவி இருப்பதாலேயே இகலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் க்ஷேமமான பலன்கள் ஏற்படும். ஆகையால்
அட்மாஸ்பியரில் அது எவ்வளவு தூரம் வியாபிக்கும்படி பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு பலமாக கோஷிக்க வேண்டும். மந்திரத்திலிருந்து முழு பிரயோஜனத்தை அடைய வேண்டுமானால் இந்த ஆறு விதிகளை பின்பற்றினால்தான் முடியும். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. இவர் வாசிச்சதில் ஒரு ஒரு சப்தத்துக்கும் ஒரு தன்மை இருக்கு அப்படிங்கிறது தெய்வத்தின் குரல்ல அவர் சொல்றார். சாதாரணமா இந்த சங்கீதத்துல நன்னா பாட்டு ஸ்வரங்கள் தெரிஞ்சவாளுக்கு இத சரியா பாடியிருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும், இந்த ஸ்வரம் கரெக்டா இருந்திருக்கு அப்படின்னு அவளால சொல்ல முடியும். ஆனா சங்கீதமே தெரியாம சங்கீதத்தை ரசிக்கிறவாளுக்கும் ஆனந்தமா தான் இருக்கும். அந்த மாதிரி சாஸ்திரம் என்ன சொல்றது, அர்த்தம் தெரிஞ்சின்னு சொல்லும் பொழுது பலன் ரொம்ப ஜாஸ்தி, அது ரொம்ப உத்தமமாக இருக்கு. அர்த்தம் தெரியாம சொன்னா அதை விட கம்மி கிரேடு. ஆனா தெரியாம சொல்றதுனாலயோ அர்த்தம் தெரிஞ்சுக்காம கேட்கறதுனாலயோ பலனே இல்லைன்னு சொல்லல. இப்ப 10 வருஷம் வேதம் படித்தவனுக்கே கூட அர்த்தம் தெரியாது. 10 வருஷ காலம் அர்த்தம் தெரியாம மனப்பாடம் பண்றது தான் அவனோட வேலை. அதனாலதான் மந்திரம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே அர்த்தம் தெரிஞ்சுண்டு அவன் சொல்றதுனால மந்திரம்னு சொல்லல. மனனா திராயதே இதி மந்த்ரஹா, மனனம் பண்றது அப்படின்னா சொன்னதை திருப்பி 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 சொல்லி அதை அவன் மனசுல அப்படியே பதிச்சு வச்சுக்கிறதுனால அதுக்கு பவர் ஜாஸ்தி. அதனாலதான் நேத்திக்கு கூட வாசிக்கும் பொழுது ஒரு மந்திரத்தை திருப்பி திருப்பியும் சித்தர்களாக இருக்கக்கூடியவா ஜபம் பண்ணி யாருக்காவது ஒரு உடம்பு சரியா இல்லை அப்படின்னா அவன் ஒரு விபூதி கொடுத்தா உடனே சரியா போறது. அப்படின்னா எங்கிருந்து அந்த சக்தி வந்தது அப்படின்னா அந்த மந்திரத்தை வச்சுண்டு அவர் பண்ணக்கூடிய அந்த ஃபோக்கஸ், அதுல இருந்து அவருக்கு அந்த வீரியம் ஏற்படுறது. அதனால யாருக்கு சிரமன்னு வராலோ அந்த சிரமன் நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு ஒன்று சொன்னார். அதே மாதிரி சங்கீதம் நிறைய பாட்டு சங்கீதங்கள்லாம் நிறைய இருக்கு. சில கர்நாடக சங்கீத பாட்டு கேட்டால் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும், மனசாந்தி கிடைக்கும். யாருக்காவது ஒரு கவலை இருந்ததுன்னா அந்த பாட்டை கேட்டுட்டாலே அவளுக்கு கவலை நிவர்த்தி ஆகிடும். அது மாதிரி இந்த வேத சப்தத்துக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள போய் நரம்பு மண்டலங்கள் எல்லாமே தெய்வத்தின் குரல் புஸ்தகத்தில் பெரியவாளே சொல்லியிருக்கா. பாராயணம் பண்ணுறவாளுக்கும் சரி கேட்குறவாளுக்கும் சரி நரம்பு மண்டலங்கள் ஒன்று ஒன்றுத்துலேயும் உள்ள போய் இது வேலை செய்யறது. அதன் மூலமாக சரீரத்தில் இருக்கக்கூடிய பலன் ஒன்று ரெண்டு இல்லை, எவ்வளோ நரம்பு நாடி நம்ம சரீரத்துக்குள்ளே இருக்கு, அது எப்படி வேலை செய்யணுமோ அந்த மாதிரி தான் வேலை செய்யறதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப இந்த சப்தமானது காதுல விழுந்து நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற அத்தனை இந்திரியங்களும் நரம்பு நாடி எல்லாமே சரியானபடி வேலை செய்யறதுக்கு இது ரொம்ப முக்கிய காரணமாக இருக்கு. எதை கேட்டா பாபம் போகும், எதை கேட்டா மனசு நிம்மதியா இருக்கும். சில மியூசிக்லாம் இருக்கு பாப் மியூசிக்னு பேர் வச்சிருக்கான், அதுக்கு பேரே பாபமான மியூசிக். அதனால தான் அவன் அதை ஷார்ட் பண்ணி பாப் மியூசிக்னு வச்சுருக்கான். அதை கேட்டால் மனசை இருக்கிற கஷ்டம் கூட இன்னும் ஜாஸ்தியாகும்படி அதெல்லாம் இருக்குது. ஒரு ஒரு சப்தத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அது உங்களுக்கு என்ன துக்கம் மனசில் இருக்குதுன்னு சில பேருக்கு எதுக்கு அவன் கவலைப்படுறான்னே தெரியாது, ஆனால் என்னமோ கஷ்டமாக இருக்குது அப்படின்பா. அது எந்த இடத்துக்கு போனால் சரியாகும் அப்படின்னா இந்த மாதிரி பகவத் சந்நிதிக்கு வர்றது, வேத சப்தங்களை கேட்கறது. இப்போ மார்கழி மாதம் அப்படின்னா கர்நாடக சங்கீதத்தில் நிறைய மகான்கள் பண்ணின கிருதிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் இவனுக்கு அந்த சப்தங்கள் சம்ஸ்கிருத பதங்களை அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, அது என்ன ராகத்தில் இருக்குது அப்படிங்கிற ஞானமும் அவசியம் இல்லை. ஆனால் இவனுக்கு மனசு நிம்மதியாக இருக்கும், கேட்டால் அவனுக்கு
ஆனந்தமா இருக்குன்னு சொல்றான். சங்கீதம் தெரியாது சார் எனக்கு, ஆனா எனக்கு அதை ரசிக்க தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான். அதே மாதிரி இந்த வேத சப்தமும் எங்களுக்கு அர்த்தம் தெரியல, ஆனா கேட்டா நிம்மதியா இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நித்தியம் எல்லாரும் வர. ஏதோ ரெண்டு நாள் நாலு நாள் பாராயணம் வச்சா எல்லாரும் வந்தா அப்படிங்கறது இல்ல. 45 நாள் பாராயணத்துல நித்தியம் இவ்வளவு பேர் கேக்குறா, யூடியூப்ல போட்டாலும் அவ்வளவு பேர் கேக்குறான்னா காரணம் என்ன? அவளுக்கு இதன் மூலமாக மனசாந்தி கிடைக்கிறது, பாபங்கள் போகிறது. அது மட்டும் இல்லாம விஷயம் தெரிஞ்சு பண்றவன், விஷயமே தெரியாம மகான்கள் சொன்ன வாக்கு நம்பிக்கையோட நான் பண்றேன், அப்படி பண்ணாலே உனக்கு பூர்ணமான அனுகிரகம் உண்டு அப்படிங்கிறது தெய்வத்தின் குரல்ல மகாபெரிவா நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கா. இதோட பூர்த்தி பண்ணிட்டு மேல்கொண்டு இந்த சோமவாரமா இருக்கிறதுனால பஞ்சாட்சரத்துக்கு நம சிவாய அப்படிங்கிற பதத்துக்கு வர்ணக்கிரமம், வர்ணக்கிரமங்கிறது ஒரு அக்ஷரம் நம்ம சரீரத்திலிருந்து எங்கிருந்து உண்டாகிறது, அது தொண்டையிலிருந்து வருதா, அடி வயிற்றுலேருந்து அந்த அக்ஷரத்தை சொல்லணுமா, நாக்கு அந்த அக்ஷரத்தை சொல்லும் பொழுது எப்படி ப்ரொனவுன்சியேஷன் பண்ணணும், அதோட ஸ்தான கரணங்கள் என்ன, அதோட தேவதை என்ன, அது அக்னி ஜாத்தியா க்ஷத்ரிய ஜாத்தியா பிராமண ஜாத்தியா வைசிய ஜாத்தியான்னு ஒரு ஒரு அக்ஷரத்துக்கும் ஒரு ஒரு ஜாதி தேவதை இருக்கு. இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்ற விஷயம் வர்ணக்கிரமம். அந்த வர்ணக்கிரமத்தை இன்னைக்கு நம சிவாய பஞ்சாட்சரத்துக்கு வர்ணக்கிரமம் சொல்லி பூர்த்தி பண்றோம். ஓம் நம சிவாய நகார அகார மகார அகார வைகர சகார பிராகத சகார இகார பகார ஆகார யகார அகார நம சிவாய நகாரோதாத்தாகார மகாரால்பகர பிரயத்னதைரோ வ்யஞ்ஜனஸ்வரிதாகார வைகர்ஷகார பிராகர்ஷகார ஜகதர பிரயத்ன விக்ரமசங்கிர ஹ்ரஸ்வானுதாத்த இகார வகாரோதாத்த ஆகார யகாரால்பகர பிரயத்னதைரோ வ்யஞ்ஜனஸ்வரிதாகார நம சிவாய அர்த்தமாத்திகனகார ஏகமாத்திகோதாத்தாகார அனுமாத்திரிக விராம அர்த்தமாத்திகமகார ஏகமாத்திரிகால்பதர பிரயத்னதைரோ வ்யஞ்சனஸ்வரிதாகார அர்த்தமாத்திரிக விராம அன்பர்த்தமாத்திரிக வைகடசகார பிராகடசகார ஏகமாத்ரிக திருடர பிரயத்ன விக்ரமசம் ஹ்ரஸ்வானுதாத்த இகார அனுமாத்ரிக விராம அர்த்தமாத்ரிக மகார விமாத்ரிகோதாத்த ஆகார அனுமாத்ரிக விராம அர்த்தமாத்ரிக யகார ஏகமாத்ரிகால்பதர பிரயத்ன தைரோ வ்யஞ்சனஸ்வரிதாகார விமாத்ரிக விராம நம சிவாய அர்த்தமாத்ரிக பராங்க போதனகார ஏகமாத்ரிகோதாத்தாகார அனுமாத்ரிக விராம அர்த்தமாத்ரிக பராங்க போதமகார ஏகமாத்ரிகால்பதர பிரயத்னதைரோ வ்யஞ்சனஸ்வரிதாகார அர்த்தமாத்ரிக விராம அன்பர்த்தமாத்ரிக பூர்வ பராங்க போத வைகடசகார பிராகடசகார ஏகமாத்ரிக ஜடதர பிரயத்ன விக்ரமசம் ஜய ஹ்ரஸ்வானுதாத்த இகார அனுமாத்ரிக விராம அர்த்தமாத்ரிக பராங்க பூதவகார விமாத்ரிகோதாத்த ஆகார அனுமாத்ரிக விராம அர்த்தமாத்ரிக பராங்க பூதயகார ஏகமாத்ரிகால்பதர பிரயத்ன தைரோ வ்யஞ்சனஸ்வரிதாகார விமாத்ரிக விராம நம சிவாய சம்பிரத கண்டோபிஜம்பார கோஷால்ப பிராணாக்கிய பாக்கிய பிரயத்ன சகித நாதத்த நிதனித விருத நாசிகோத்தர தந்த மூலாதோ பாகஸ்தான கிருத்தாக்கரகரண ஸ்பிருஷ்ட பிரயத்னார்த்த மாத்ரிக பராங்க போத சூரிய தேவதா கவைஷ்யஜாதி கனகார சம்பிரத கண்டோபிஜம்பாராக்கிய பாக்கிய பிரயத்ன சகித நாதத்த நிதனித
ூமிதேவிரமண ஜாதி சத்தகுமசர்ஜன்யங்குலி மத்தியரேகாசயோராமீகலில விசுதபருஷ்வனிஜாருதுல்லகாந்தாரஸ்வரேது பூத்த மூர்ஸ்தனோத்பன்னோதாத்தஸ்வரகுணக வாயுரேவாகிராமணாத்தியகார அனுமாத்திரிக விராம சந்திரகண்டோத்ரிதம்பாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதா நிவிருதநாசிகோத்தரோஷ்டஸ்தானாதரோஷ்டகரணஸ்பிஷ்டப்ரயத்னார்த்தமாத்திகபதாங்கபூதா சூரியரேவதாகவைஷ்யஜாதிகமகாரசந்திரகண்டோத்ரிதம்பாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதா நாத்யுபசம்ஹதஹனுஸ்தானகதாபூதோஷ்டகரணசம்வ்ரதப்ரயத்னைகமாத்ரிக வாயுதேவாகிராமணாத்தியகாரமாத்திரிகவிராம விவதகண்டோச்சிதவிவாராகோஷமஹாப்ராணாக்யவாக்யப்ரயத்னவிசிஷ்டஸ்வாரத்வனிஜனிதாதாளுஸ்தானவிவதமத்தியஜிக்வாமத்தியகரணவிவதப்ரயத்னான்மர்த்தமாத்ரிகபூர்வபராங்கபூத வாயுதேவதாகசூத்ரஜாதிகவைகிருதசகாரப்ராகிருதசகார சம்வதகண்டோத்ரிதசம்வாராக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதாதாளுஸ்தானாத்யுபசம்வதகல்போத்தரவிதவிக்வாமத்தியகரணவிவதப்ரயத்னைகமாத்ரிக அக்னிதேவதாகக்ஷத்ரியஜாதிதமோகுணசகிதநிஷ்டிகாங்குல்யாத்யரேகாண்யாசயோக்யாசரீரக்ராசைதிதகலவிலவிநிஸ்ருதமருதுத்வனிகவிருஷபருதுல்யரிஷபஸ்வரஹேதுபூத ஹுதயஸ்தானோத்பன்னஜதரப்ரயத்னவிக்ரமசம்க்யகஹ்ரஸ்வானுதாத்தஸ்வரகுணக அக்னிதேவதாகப்ராமணஜாதிகைகாரஅனுமாத்ரிகவிராம சம்வதகண்டோத்ரிதசம்வாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதாஉத்தரகண்டோத்ரஸ்தானாந்தரோஷ்டாந்தகரணேஷஸ்பிஷ்டப்ரயத்னார்த்தமாத்ரிகபராங்கபூத சந்திரதேவதாகவைஷ்யஜாதிகமகாரசம்வதகண்டோத்ரிதசம்வாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதா அதிவியஸ்தகல்பானுஸ்தானகதாபூதோஷ்டகரணவிவதப்ரயத்னத்விமாத்ரிக மூர்த்தஸ்தானோத்பன்னோதாத்தஸ்வரகுணக வாயுதேவதாகப்ராமணஜாத்யாகாரஅனுமாத்ரிகவிராம சம்வதகண்டோத்ரிதசம்வாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதாதாளுஸ்தானஜிக்வாமத்யபார்ஷ்வபாகரணேஷஸ்பிஷ்டப்ரயத்னார்த்தமாத்ரிகபராங்கபூத வாயுதேவதாகவைஷ்யஜாதிகயகாரசம்வதகண்டோத்ரிதசம்வாரகோஷால்பப்ராணாக்யவாக்யப்ரயத்னசகிதநாதத்வனிஜனிதாதாளுஸ்தானஜிக்வாமத்யபார்ஷ்வபாகரணேஷஸ்பிஷ்டப்ரயத்னார்த்தமாத்ரிகபராங்கபூத உச்சைஷ்வனீச்சைஷ்வதர்மத்வயசமாஹரிதனிததாஸ்யவிதாதீய வாயுதேவதாகப்ராமணஜாத்யகாரத்விமாத்ரிகவிராமாஹ நமஃ சிவாய ஹரிஹி ஓம்.